எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஸ்வா. வெல்கம் டு வியூகன் சேனல். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வீடியோ பார்த்து நம்ம கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இது படிக்கும்போது ஒரு வகையில் பாவமாகவும் இருந்தது, இன்னொரு வகையில் சுவாரஸ்யமாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த ஒரு விஷயம், அது என்ன நேர்ந்ததுன்னே தெரியாத மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு பிசார், ஒரு மாதிரி வியர்டாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் நம்ம அந்த பெண்ணுக்கு நடந்ததை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பாலா வெல்டன். இந்த பாலா வெல்டன் அப்படிங்கிறவங்க 1928 அக்டோபர் மாதம் பிறக்கிறாங்க. அமெரிக்காவில் தான் பிறக்கிறாங்க. 1946 இவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது. இதற்கு நடுவில் அவங்க ஸ்கூல் முடிக்கிறாங்க, காலேஜ் வராங்க. காலேஜ் சாஃபமோர் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த காலேஜில் அவங்க பென்னிங்டன் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. அது நார்த் பென்னிங்டனில் இருக்குது. ஸோ அங்கே படிக்கிறாங்க. அங்கே வேர்மாண்ட் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த காலேஜும் சிச்சுவேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் அவங்களுக்கு ட்ரெக்கிங் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது. ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்றாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பிஸி. சில பேர் படிக்கிறாங்க, சில பேர் வெளியில் போகிறாங்க வேறு ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்க நான் தனியாகவே போகிறேன் அப்படின்னு ஒரு ரூம்மேட் கிட்ட சொல்லிட்டு, அவங்க நிறையா ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கல, ஒரு ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கல, காசும் எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் அவங்க ஒரு ட்ரெக்கிங் மாதிரி போகிறாங்க. அந்த வேர்மாண்ட்டில் ஒரு சின்ன ஹில்லில் போகிறாங்க. அங்கே போயிட்டே இருக்கும்போது இப்போ இங்கே இந்த ரூம்மேட் காமிக்கிற நைட்டு வரைக்கும் அவங்க பார்க்குறாங்க. இவங்க மத்தியானம் அந்த டைமில் கிளம்பி போனது வரல. சரி, இவங்க அப்படி தூங்கிடுறாங்க. கால் எழுந்துச்சு பார்த்து அவங்க வரலன்னு இவங்க காலேஜில் வார்டன் அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே இருக்க சுப்பீரியர்ஸ் மூலமாக காலேஜ்லேருந்து போலீஸுக்கும் கேஸ் போகுது, ஃபேமிலிக்கும் இன்ஃபார்ம் செய்யப்படுது. இவ்வளோ ப்ராப்பராக இன்னைக்கு பண்ணுறாங்களா அப்படின்னா பண்ணாதங்கிட்ட கோயம்புத்தூர் பிரச்சனைலாம் நடந்திருக்கு. ஸோ இவ்வளோ ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணி பேரண்ட்ஸுக்கு உடனே நியூஸ் போய் எல்லாமே பயங்கரமாக சர்ச் பண்ணுறாங்க. இன்ஃபேக்ட் காலேஜுக்கு லீவ் விட்டு பல ஸ்டூடெண்ட்ஸ், அந்த பெண்ணினுடைய பேட்சை சேர்ந்த பல ஸ்டூடெண்ட்ஸ் ஹண்ட்ல அந்த சர்ச்சில் இருந்திருக்காங்க. நிறைய போலீஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாம் இருந்திருக்காங்க. இதில் கொடூரமான ஒரு விஷயம் என்ன, ரொம்ப என்னடா இப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஊரில் போலீஸ் ஸ்டேஷனே இல்லை. அதுதான் விஷயமே. ஸோ போலீஸ் ஸ்டேஷன்னா பல கிலோமீட்டர் தள்ளி போகணும். நல்லா கேட்டுங்க, 1946 நடக்குது. ஸோ அன்னைக்கு அந்த தேதியில் அந்த ஊரில் போலீஸ் ஸ்டேஷனே இல்லை. சொல்லப்போனால் அந்த ஊர்லேயே முதல் போலீஸ் ஸ்டேஷன் இந்த கேஸ்னால தான், அப்படிங்கிற இந்த பெண்ணுனால தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். டிசம்பர் மாதம் அவங்க காணாமல் போயிருக்காங்க. ஸோ அதனால இவங்க அந்த தேடுதல் வேட்டையெல்லாம் ஒரு சைடில் போய்கிட்டு இருக்க. ஸோ இவங்க அந்த மத்தியானத்துலேருந்து என்ன பண்ணாங்கன்னு பின்னாடி போலீஸுக்கு லைட்டாக விசாரிக்க தெரிய வருது. சில விட்னஸ் எல்லாம் கிடைக்குது. அதில் இவங்க ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து போயிருக்காங்க. அப்புறம் ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்திருக்காங்க, திருப்பியும் நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிங்கிறதெல்லாம் ஒரு சைடில் போய்கிட்டு இருக்க. ஒரு சில குரூப் ஆஃப் பீப்புள், ஆண் பெண் கலந்த பீப்புள் நின்று இருந்திருக்காங்க ஆன் தி வேலை. ஸோ அவங்க கிட்ட ஏதோ பேசிட்டு கேஷுவலாக ஒரு இடத்த பற்றி கேட்டுக்கிட்டு, இது எந்த மாதிரி ரூட்டில் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்க அப்படி போனதாக அந்த பீப்புள் அங்கே இருந்தவங்க நாங்கள் இந்த பெண்ணை பார்த்தோன்னு பின்னாடி நியூஸ் எல்லாம் வரும்போது, பேப்பர்லாம் வரும்போது பார்த்து சொல்லியிருக்காங்க. இதற்கு பின்னால் ஒரு பர்டிகுலர் மனிதன் போலீஸை அவனாக அணுகி, நான் பேப்பரில் படித்தேன், இந்த பெண்ணை நான் பார்த்தேன், நான் என்னுடைய காதலி கூட நின்று பேசிட்டு இருந்தேன், எனக்கும் காதலிக்கும் சின்ன ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் காரசாரமாக பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரே ஒரு ஹியூமன் மட்டும் கிராஸ் பண்ணாங்க. யாரான்னு பார்த்தா இந்த பெண் அது. ஸோ அவங்க கிராஸ் பண்ணி அப்படி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்ல சொல்லியிருக்கான். அப்புறம் போக போக 2-3 தடவை மாற்றி சொல்லியிருக்கான். போலீஸ்க்கு அவனை நம்ப முடியாத மாதிரியான பொய் நிறையா சொல்லியிருக்கான்னு தெரியுது. ஆனால் அவனை பயங்கர விசாரிச்சதில் அவனுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை. அவன் ஃபேமஸ் ஆகிறதுக்காக இந்த மாதிரி விஷயத்தை சொல்கிறான் அப்படிங்கிறத போலீஸ் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ க்ளூஸ், எந்த க்ளூவுமே பெருசாக கிடைக்கலையே, உதவுற மாதிரி கிடைக்கல, பார்த்தேங்கிறாங்க, இதுங்கிறாங்க, இவ்வளோ கிலோமீட்டர் நடந்திருக்கணும் கூடும் அப்படிங்கிறலாம் சொல்கிறாங்களே ஒழிய என்ன ஒரு க்ளூவே கிடைக்கலையே அப்படிங்கிறது போலீஸுக்கு ஒரு பெரிய அழுத்தமாக இருக்குது. இதற்குள்ள அந்த ஊர் தானே, சின்ன ஊர் தானே, அந்த ஊருக்குள்ள பல தியரிஸ் இதை வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பெண் சூசைட் பண்ணுறதுக்காக இங்கே போயிருக்கா அப்படின்னு ஒரு தரப்பு, இன்னொரு தரப்பு சீரியல் கில்லிங் ஆகிருக்கும் அப்படின்னு, இன்னொரு தரப்பு இவங்களே ஒரு மர்மமான ஒரு பெண்ணாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, இன்னொரு தரப்புல இவங்களுக்கும் இவங்க அப்பாவுக்கும் ஆகாது, அதனால இவங்க ஒன்னா சூசைட் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி இவங்க அந்த ஐடென்டிட்டி மாற்றி வாழ்றதுக்காக எங்கேயாவது போயிருக்கலாம், இப்படி எல்லாம் பேசப்படுது. இன்னொரு இதில் இந்த மலை இதுக்குள்ளே எங்கேயோ அவங்க விழுந்து செத்துட்டாங்க அப்படின்னா டெட் பாடி இவங்க இவ்வளோ ஹண்ட் பண்ணுறாங்க, கிடைக்கவே இல்லையே அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் தியரிஸ் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுது. போலீஸ்னால அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. காரணம், அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கூட இல்லைங்கிறது தான். அந்த போலீஸ் ஸ்டேஷன் பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். இப்படி இந்த தேடுதல் வேட்டை ஒரு சைடு, தியரி ஒரு சைடுன்னு போயிட்டே இருக்கு. ஆனால் அந்த பாலா வெல்டன் அப்படிங்கிற பெண்
அந்த டைம் வரைக்கும் கிடைக்கவே இல்லை. அந்த பாடியோ இல்லை வந்து அவங்களோ எங்கேயுமே அவங்க கிடைக்கல. நிறைய பேர்த்த இன்டர்வியூ பண்றாங்க. இதுக்கு லீட் ஆஃபீஸர்ஸா 2 பேர்த்த போட்டிருந்தாங்க. ஒரு ஆண், ஒரு பெண் போலீஸ் 2 பேரையும். ஸோ இந்த 2 பேரும் பல பேர்த்த இன்டர்வியூ பண்றாங்க. இன்ஃபேக்ட் நான் அந்த முன்னாடி சொன்ன மாரி ஃப்ரெட் அந்த ஆள் பேரு. அந்த ஆள் வந்து நான் பார்த்தேன் என் காதலி கூட சண்டை போட்டுருக்கும்போது வந்தாங்கன்னுலாம் சொன்னான் இல்லையா? ஸோ அவனை பலமுறை விசாரிக்கிறாங்க. அது மாரி பல பேர் வந்து அந்த இடத்தை சுற்றி இருந்த பல பேர்த்தையும் விசாரணை நடக்குது, என்கொயரி நடக்குது. போலீஸுக்கு ஒரு துருப்புச் சீட்டு கூட கிடைக்கல, ஒரு சின்ன விஷயம் கூட கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. போலீஸ் அங்கேருந்து கரெக்டாக வேலை செய்ய முடியாது. இங்கே வேலை செஞ்சுட்டு அவங்க வந்து வேற இடத்துக்கு போகணும் ரொம்ப தூரம். ஸோ அதனால் இந்த இடத்துக்குள்ள அவங்க டைம் வந்து கம்மியாக தான் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது. இதெல்லாம் அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இல்லாதங்காட்டி பெரிய மைனஸாக இருந்தது அன்னைக்கு. ஸோ இப்படியெல்லாம் தேடியும் கூட அந்த ஒரு அழகான அந்த ஒரு படிப்பு நல்லா படிக்கக்கூடிய ஒரு பாலா வேர்ல்டன் அப்படிங்கிற அந்த பெண், ஒரு நல்ல பெண், அவங்க வந்து கிடைக்கவே இல்லை. இன்று வரை அவர்கள் வந்து எங்க போனாங்கன்னு கிடைக்கல. 1970 வந்து அவங்க அப்பாவும் 1976 அவங்க அம்மாவும் இறந்தும் போயிட்டாங்க. ஆனால் அவங்க பெண்ணுக்காக அவங்க போராடி கிட்டத்தட்ட 25 வருடம் பெண் எங்க போனான்னு தெரியாம அவங்க வந்து அந்த கேஸையும் முடிக்க முடியாம, அந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ண முடியாம இருக்கும்போது இவங்க வந்து க்ளோஸ் ஆகி இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். அதுக்கு பின்னால் பல பேர் வந்து அந்த கேஸை வந்து ஓப்பன் பண்ணி திறந்து பார்த்தும் தெரியல. ஆனால் அந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு நான் முன்னாடியே சொல்றேன்னு சொன்னது என்ன அப்படின்னா, 1946 டிசம்பர்ல இவங்க வந்து காணாமல் போனாங்க, டிசப்பியர் ஆனாங்க. பட் 1947 ஜூலைல அங்க போலீஸ் ஸ்டேஷன் திறக்கப்பட்டது. அதுதான் விஷயம். ஆனால் இதுவே பெரிய காலதாமதமாக அது அமைந்தது தான் உண்மை. அது வந்து முன்னாடியே திறந்திருந்தால் அது வேறு மாதிரியான ஹண்ட், வேறு மாதிரியான சர்ச், வேறு மாதிரியான என்கொயரிஸ் இதெல்லாம் நடந்திருக்கும். போலீஸும் அங்கே வந்து அந்த இடம் அவங்களுக்கு பழகி இருக்கும். இங்கே அடிக்கடி வந்து போனால் இங்கே போலீஸ் சிச்சுவேட் ஆயிருக்கு, அந்த ஏரியாலேயே சிச்சுவேட் ஆயிருக்கு அப்படின்னா அந்த இடத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான நோக்கில் எல்லாம் வந்து அந்த பெண்ணுடைய பேரண்ட்ஸ் வந்து காரணங்களை வந்து வைத்தார்கள். இதற்கு எதுக்குமே போலீஸ் இருந்து பதில் இல்லை. ஆனால் எண்டில் பாலா அப்படிங்கிறவங்களுடைய அந்த டிஸப்பியரன்ஸ் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தை எவ்வளோ பாதிச்சிருக்கும். ஸோ தனிமையில் ஆணோ பெண்ணோ ஒரு நேரத்துக்கு மேலே தனிமையில் நம்ம செலவிடும் பொழுது, ஒரு தனிமையான இடத்திற்கு போகும் பொழுது பிரச்சனை தான். நான் வேற ஒரு வீடியோ பேசும்போது கூட சொல்லியிருந்தேன், எங்கே போனாலும் யாருக்கிட்டையாவது பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியலன்னா பிரதர் சிஸ்டர்கிட்ட சொல்ல முடியலன்னா ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையாவது நான் இங்கே போகிறேன், இத்தனை மணிக்கு இந்த இடத்துல ரீச் ஆயிடுவேன், இந்த மணிக்கு வருவேன், எதுனா கால் பண்ண மச்சான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜோ ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறது நல்லது. அதுவும் இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லது. அந்த காலகட்டங்களில் தப்பு நடந்ததுன்னா நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து நிறைய இடங்கள்ல நிறைய மக்கள் இருக்க மாட்டாங்க. எம்டியா இருக்கும், பிளெயினா இருக்கும், காடுகளாக இருக்கும், மலைகளாக இருக்கும். பட் இன்னைக்கு சிட்டி அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய உருவெடுத்துட்டு வருது, நிறைய இருக்கு அப்படிங்கும்போது இங்கேயும் அதீத தப்புகள் நடக்குது அப்படிங்கும்போது அதுக்கு காரணம் வேற யாருமே இல்லை, நம்ம தான். ஸோ நம்ம கொஞ்சம் அவேராக இருந்துக்கணும். சுதந்திரம்லாம் தாண்டி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். கான்சியஸாக இருங்க, அதுவே உங்களை பல விஷயங்கள் இருந்து தடுக்கும். ஸோ மீண்டும் அடுத்த எபிசோடில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து சந்திக்கிறேன். அதுவே உங்கள் விஸ்வா.